ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபோனில் ரிங்டோன் வைக்கிற மூலயமா எப்படி ஏர்ன் பண்ணி அதை ரெடீம் பண்ணுறது இதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுமே இமெயில் இல்லாட்டி மொபைல் நம்பர் மூலயமா சைன்அப் பண்ணிங்க. உங்களுக்கு இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு பர்மிஷன் கேட்கும். பர்மிஷன் எல்லாத்தையும் அலோன்னு கொடுத்துருங்க. கொஞ்சம் படித்து பார்த்துட்டு கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆப்போட உள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு என்ன கேட்குன்னு பார்த்தீங்கன்னா, அலோவ் மெசேஜ் கேட்கும். நீங்கள் போய்ட்டு அதை அலோவ் பண்ணிக்கிங்க. அப்புறம் உங்களுக்கு 4 ரிங்டோன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ரிங்டோன், செகண்ட் ரிங்டோன், தேர்டு, ஃபோர்த்து ரிங்டோன். ஒரு ரிங்டோனாக நம்ம இப்போ வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ரிங்டோன் செட் பண்ணுறேன். ரிங்டோன் செட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2வது ரிங்டோன் செட் பண்ணுறேன். மூணாவது ரிங்டோன் செட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு செட் பண்ணிட்டேன். 4ம் செட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 4 செட் பண்ணிட்டேன். 4 ரிங்டோன் செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு ஒரு டைமாக ரிங்டோன் அடிக்கவும் உங்களுக்கு 30 பாயிண்ட் ஏறும் ஃப்ரெண்ட்ஸ். 30 பாயிண்ட்டுனா உங்களுக்கு 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த 10 ரூபா ஒரு டைமுக்கு ரிங்டோன் அடிச்சிச்சுன்னா உங்களுக்கு 30 பாயிண்ட் ஏறும். அதை நீங்கள் 10 ரூபா ரெடீம் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாதிரி நீங்கள் ரிங்டோன் வச்சு ரெடீம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம ரெடீம் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உங்கள் நேம் கொடுங்க. 2வது உங்கள் ஏஜ். நீங்கள் என்னவெல்லாம் கொடுத்துக்கலாம், நேமும் ஏஜும் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ரெஃபரல் கோடு இருந்தால் அதை ஃபில் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெஃபரல் கோடு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 பாயிண்ட்டு. 30 பாயிண்ட்டுனா 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 10 ரூபா 30 பாயிண்ட்டுக்கு ரெடீம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 60 பாயிண்ட்டுனா நீங்கள் 20 ரூபா ரெடீம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நீங்கள் ரிங்டோன் வைக்கிற மூலயமா இதை சம்பாரிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே ரெஃபரல் கோடு இருக்கும். நீங்கள் ரெஃபரல் பண்ணாலும் உங்களுக்கு அமௌண்ட் ஏறும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பாயிண்ட் ஏறும். அதுக்கப்புறம் உங்களோட ரெஃபரல் கோடை நீங்கள் இது வழியாக ஷேர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்களோட ரெடீம் நீங்கள் இது வழியாக நீங்கள் மாதம் ரிங்டோன் வச்சே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போய்ட்டு அமௌண்ட் செலவு பண்ணணும் இல்லை. நீங்கள் மாதம் நீங்கள் ரிங்டோனு இந்த பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் மாதம் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிவார்ட்ஸ்லாம் நிறையா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். யூஸ் பண்ணி பாருங்கள். கீழே ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம வீடியோவில் எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்கள் ஏசிஆர்.